உங்களுக்கு என்ன பெயின்? இந்த பின்னாடி பக்கம் ஷோல்டர் பிளேடை ஒட்டியவா? மறுத்து போகுது, ரெண்டு சைடுமே. இங்கே மறுத்து போகுது, இங்கே பெயின் வருது, இங்கே பெயின் வருது, அது கால் பெயின். இந்த பெயின் எவ்வளோ நாளாக இருக்குது? இது பெயின் ரொம்ப நாளாக இருக்குது சார், 2 வருஷமாக இருக்கும். ஓகே. L4-5ல கொஞ்சம் பல்ஜிங் இருக்குது, கழுத்துலேயும் கொஞ்சம் பல்ஜிங் இருக்குது. ஸோ மூவ்மெண்ட்ஸ் செக் பண்ணிடுவோம். பேக் மூவ்மெண்ட்ஸ் இது பண்ணும்போது இந்த வலி எது வந்துச்சுன்னா சொல்லுங்கள். இதில் காலில் எதாவது வலிச்சுன்னா ஃப்ரண்ட்டில் குனிங்க, முடிஞ்ச அளவுக்கு தரையை டச் பண்ண பாருங்கள். வெரி குட். போதும். இதில் எதுவும் வலி இருக்குதா? இங்கே வந்து பின்னாடி ஆர்ச் பண்ணுங்கள். பேக் இது எப்படி இருக்குது? அதே இடத்துல தான் இருக்குது. சைட் வைஸ் பெண்டிங் ரைட் சைடில் தான் இருக்குது. உட்காருங்க சார். அதில் பாருங்கள், எனி பெயின் இங்கே பண்ணுறது. இங்கேயும் கொஞ்சம் டைட்னஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் இந்த இடமும் தெரியுதா? இது பின் மண்டையில் தெரிஞ்சாலும் தெரியும். இங்கே தான் அதிக டைட்னஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிமிர்ந்து உட்காந்து இதனால பண்ணுங்கள். சரியா? இந்த கழுத்தை சுற்றி உள்ள சதை எல்லாமே நல்லா டைட்டாக இருக்குது சார். ஸோ இந்த சதையில் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்றேன். டைட்டாக இருக்குது, கையை வச்சு அழுத்தி கொஞ்சம் வலி இருக்கும், ரொம்ப இருந்தால் சொல்லுங்கள். சரியா? அது முடிச்சுட்டு அந்த ஜாயின்ஸை கொஞ்சம் கிராக் பண்ணி விட்றேன். கொஞ்சம் எக்ஸசைஸும் சொல்லித்தரேன், அதை கண்டிப்பாக பண்ணுறேன்.